ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு சாப்டர் 14ல இருக்கோம். பகவத்கீதை 18 டேஸ் கிளாஸ்ல லெவல் 1ல நம்ம இருக்கோம். அதுல அத்தியாயம் 14 குணத்ரை விபாக யோகம். அதுதான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போற விஷயங்கள். ஜட இயற்கையின் முக்குணங்கள், அதாவது சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இது எப்படி இருக்கும், இதோட அடிப்படையில நம்ம எப்படிலாம் நம்ம ஆக்டிவிட்டிஸ் பண்றோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இந்த முக்குணங்களோட தன்மைகள் என்ன, இதோட நம்ம பந்தப்படுறதுனால நம்மளுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும், நம்மளுக்கு என்ன எஃபெக்ட் கிடைக்கும், அப்போ நம்ம இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது. ஏன்னா இதுதான் நம்மள என்ன பண்ணுது, பந்தப்படுத்துது. நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல, இந்த ஜட உலகத்துல நம்ம எல்லாரும் இருக்கோம், பகவான் கூட இல்லாம நம்ம இங்க இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த முக்குணங்களோட நம்ம பந்தப்படுறதுனாலதான் நம்ம இங்க இருக்கோம். அப்போ அந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது அப்படின்றது நம்ம இந்த சாப்டர்ல பார்ப்போம். இது எப்படி இது 13 சாப்டர்ல இருந்து கண்டினியூஷன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா 13.22 அதுல பகவான் சொல்லியிருப்பாங்க, லிவிங் என்டிட்டிக்கு இந்த உலகத்துல செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள், கிடைக்க வேண்டிய விஷயங்கள், அதாவது சோலுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் இந்த உலகத்துல அது சம்பந்தப்பட்டு இருக்கு, பவுண்டடா இருக்கு, கண்டிஷன்டா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த லிவிங் என்டிட்டி சோல் இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படுறதுனாலதான், பந்தத்தினாலதான் அது என்ன பண்ணுது, அது இந்த மெட்டீரியல் உலகத்திலே பர்த் டெத் அப்படின்ற ஒரு லைஃப் சைக்கிள்லயே அது இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ முக்குணங்கள்னாலதான் ஒரு லிவிங் என்டிட்டி சோல் இங்க இருக்கு. அப்போ அந்த முக்குணங்கள் பத்தின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்மளால என்ன பண்ண முடியும், அதுல இருந்து ஈஸியா வெளியில வர முடியும் இல்லைங்களா. அப்போ முக்குணங்களை பத்தின விஷயங்களை நம்ம இந்த சாப்டர்ல நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட வணக்கங்களும் பிரேயர்களும் தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண ஜெயலட்சுமி மாதாஜி பிரணாம். பிரணாம் மாதாஜி. பிரணத்தி சொல்லுங்க மாதாஜி. பிரணத்தி சொல்லட்டுங்களா? ஒரு நிமிஷம் மாதாஜி, புக்கு வெளியே இருக்கு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா கோபேஷ கோபிகா காந்த கோபேஷ கோபிகா இருங்க மாதாஜி, ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறேன். ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மக்யம் ததாதி ஸ்வபாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குரோன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் ஜாக்ரஜாம் சககண ரகுநாதான்விதாம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. ஹே கிருஷ்ணா, ஏ கிருஷ்ணா கருணா சிந்து தீன பந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ருஷபானு சிதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பத ரூப்யக்ஷ கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமினே கௌரத் விசே நமக. குருவே கௌர சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாசச்சாத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌரவ பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லலிதா மாதாஜி வந்துட்டாங்க மாதாஜி. வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மன்னிக்கணும், என்னோட இது சரியாவே இதாக மாட்டேன், என்னோட அதனால தான் லேட் ஆயிடுச்சு, உட்காந்துருக்கேன்.
ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 13 சுருக்கம் இன்னைக்கு நம்ம பார்த்துலாம். டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 14 பார்க்க போறோம். அதுல அத்தியாயத்தின் 13 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துலாம். அர்ஜுனரின் 6 கேள்விகள் அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். 13.1 ஏதத் வேதிது மிச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக, அதாவது அர்ஜுனர் 6 கொஸ்டின்ஸ் கேட்டாங்க இல்லைங்களா. பிரகிருத்தினா என்ன, அதுக்கப்புறம் வந்து இது அதாவது ஞானம், ஞேயம், சேத்ர, சேத்ரஜ்ஞ, அதுக்கப்புறம் வந்து சேத்ரஜ்ஞம், ஞானம், ஞேயம், அப்புறம் அடையிற விதம் அதையும் வந்து நம்ம கிட்ட கேட்டாங்க. அதாவது அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்டாங்க. அது என்னன்றது நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் சேத்ர மற்றும் சேத்ரஜ்ஞ ஞானத்தின் விளக்கம், சேத்ரஜ்ஞனை பத்தி விளக்கம் வந்து பகவான் வந்து 13.2 to 7 வரைக்கும் கொடுத்தாங்க. அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் அதை வந்து நம்ம 13.8 to 13.12 அது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஞானம், அறிவின் பொருள் அப்படின்றத 13.13 to 19 வரைக்கும் நம்ம பார்த்தோம். பிரகிருதி புருஷா அப்படின்னா என்ன அப்படின்றதையும் அர்ஜுனர் வந்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா. அப்ப பிரகிருத்தினா என்ன, புருஷா என்ன, அதோட யூனியன் அப்படின்றது என்ன அப்படின்றத 13.20 to 26 வரைக்கும் நம்ம பார்த்தோம். அறிவின் பார்வை, அதாவது என்ன மாதிரி நாலேஜ், ஞான சக்ஷு, அது வந்து நம்ம வந்து என்ன மாதிரி தெரிஞ்சுக்கணும், பகவானை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றத பார்த்தோம். 13.27 to 35 வரைக்கும். அப்போ இதெல்லாம் நேத்திக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல பகவான் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 13.22 ஸ்லோகத்துல லிவிங் என்டிட்டி வந்து இந்த குணங்களோட சம்பந்தப்படும் போது அது என்ன அது வந்து மெட்டீரியலோட, அதாவது இந்த மெட்டீரியல் நேச்சரோட அது வந்து பவுண்ட் ஆயிடுது அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப அதுக்கான விஷயங்கள், அந்த குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இந்த வந்து அத்தியாயம் 14 சுருக்கம் 14 நம்ம பார்க்க போறோம். அதுல அத்தியாயம் 14 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தலாம். குணங்களின் நிபந்தனை, அது வந்து 14.1 to 14.9 இதம் ஞான முபாஸ்ரித்ய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா, அப்புறம் குணாதிசயங்கள் செயல்களின் மற்றும் அப்புறம் இறப்பு. சரிங்களா. இதை வந்து 14.10 to 14.18 வரைக்கும் எதா சத்வே பிரவருத்தேது அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக முறைகளை மாற்றுதல் அப்படின்றத 14.19 to 14.27 வரைக்கும் மாம்சையோ அவ்யபிச்சாரினே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.1 ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சதுர்தசோऽध्यायः. ஸ்ரீ பகவானுவாச்ச பரம் பூயः பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனயः சர்வே பராம் சித்திமிதோ கதாः. பகவான் கூறினார், மீண்டும் ஞானங்களின் எல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லாரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. இது வரைக்கும் கொடுத்தது ஞானத்துல சிறந்ததை உனக்கு நானு கொடுக்குறேன் அப்படின்றத சொல்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டதுனால முனிவர்கள் எல்லாரும் என்ன அடைஞ்சாங்க, உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். அப்படின்னா நம்ம குணங்களோட சம்பந்தம் இல்லாம முனிவர்கள் ரிஷிகள்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த குணங்களோட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, சம்பந்தப்பட மாட்டாங்க. அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இதை வந்து ரினவுன்ஸ் பண்ணிருப்பாங்க. முழுக்க முழுக்க அவங்க எப்படி இருப்பாங்கன்னா சுத்த சத்துவகுணத்துல இருப்பாங்க, மெடிடேட்டட் ஸ்டேஜ்ல இருப்பாங்க. அதாவது சமாதி நிலையில அவங்கலாம் வந்து அஷ்டாங்க யோகத்தின் மூலமா அடைஞ்சிருப்பாங்க. சோ அதனால இந்த முக்குணங்களோட பாதிப்பு அவங்க கிட்ட எப்பயுமே வராது. அப்போ இந்த ஞானத்தை, அதான் முனிவர்கள் இந்த ஞானத்தை அறிந்தே உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்றது இங்க வந்து பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.2 இதம் ஞானமுபாஸ்ரித்ய மம சாதர்ம்யமாகதாः சர்கேபி நோபஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால், என்ன ஞானம், இந்த முக்குணங்கள் இருக்கு இல்லைங்களா, சத்துவகுணம், ரஜகுணம், தமகுணம், இதுல வந்து இத பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா வந்து லிவிங் என்டிட்டி இதுல பைண்ட் ஆகிறதுனாலதான் இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற ஒரு சுழற்சியில வந்து மாறி மாறி நம்ம எல்லாம் வந்து இருந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. 84 lakh ஸ்பீஷீஸும் வந்து நம்ம என்ன பண்றோம், நிறைய வந்து பிறப்பிறப்பு அது மாதிரி ஒரு சுழற்சியில நம்ம வந்து இருக்கிறோம். அப்போ யார் ஒருத்தவங்க இந்த ஞானம், அதாவது முக்குணங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து டிரான்சென்ட் ஆகிறது, வெளியில எப்படி வர்றது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ண முடியும், பகவானோட இயற்கையை அவங்களால அடைய முடியும்.
அதான் இங்க பாக்குறோம். இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் மீது பிறப்பதோ அழிப்பு என்பது தொல்லையுறுவதோ இல்லை. அதாவது எப்பயுமே கிரியேஷன் அனிகிலேஷன் நடக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. பகவான் வந்து மெட்டீரியல் உலகத்தை என்ன பண்றாங்க, மூச்சை விடும்போது வெளியில வருது கிரியேஷன், அதுக்கப்புறம் உள்ளார இழுக்கும் போது அனிகிலேஷன்ல எல்லாமே உள்ளார அவ்வியக்த நிலைக்கு போயிடுறோம். அப்போ யாரு ஒருத்தவங்க இந்த ஞானத்தை பெறாங்களோ, அதாவது இந்த முக்குணங்கள்ல இருந்து ரினவுன்ஸ்டா இருக்கிறாங்களோ, அதுவும் வந்து டிட்டர்மினண்டா இருக்காங்களோ, அவங்க வந்து பகவானோட இயற்கையை வைகுண்ட லோகம் கோலோகத்தை அடைய முடியும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒவ்வொரு தடையும் இந்த மாதிரி கிரியேஷன் அனிகிலேஷன் அப்ப அவங்க என்ன பண்றது இல்ல, அவங்க அதுல வந்து பாதிப்பு அடையிறது இல்ல அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தை பாக்குறோம். மாதாஜி 14.4 सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तासां ब्रह्म महद्योनिर् अहं बीजप्रदपिता. குந்தின் மைந்தனே, இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். அதாவது சீட் கிவிங் ஃபாதர் அப்படின்ற நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா. என்ன அதாவது என்னன்னா, இந்த லிவிங் என்டிட்டி இந்த ஜட இயற்கையில வந்து என்ன பண்ணுது, பிறக்குது, அதாவது பவுண்ட் ஆகுது. இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் தான் என்னது, ஏன்னா நம்ம வந்து யார்கிட்ட இருந்து வரோம், பகவானோட திருமேனில இருந்து தான் நம்ம வரோம் இல்லைங்களா. அப்ப பகவான் அவங்கதான் யாரு, நம்மளுக்கு சீட் கிவிங் ஃபாதர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இட் ஷுட் பி அண்டர்ஸ்டுட் தட் ஆல் ஸ்பீஷீஸ் ஆஃப் லைஃப், எல்லா உயிரினங்களும் ஓ சன் ஆஃப் குந்தி ஆர் மேட் பாசிபிள் பை பர்த் இன் திஸ் மெட்டீரியல் நேச்சர். எல்லாருமே என்ன பண்றாங்க, இந்த மெட்டீரியல் நேச்சர்ல பிறப்பு எடுக்கிறாங்க. அந்த மாதிரி பிறப்பு எடுக்கிறதுக்கு யாரு காரணம், that I am the seed giving father அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இதே மாதிரி இதுலயும் சொல்லியிருக்காங்க, 7th சாப்டர்லயும் சொல்லியிருக்காங்க, 10th சாப்டர்ல வந்து பகவான் சொல்லியிருக்காங்க. 10.8 ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்க, சோர்சஸ் ஆஃப் மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லையா. அதே மாதிரி 7th சாப்டர்ல என்ன சொல்லியிருப்பாங்க, எல்லாத்துக்கும் சர்வ காரணம் பகவான் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் நம்ம என்ன பாக்குறோம், எந்த ஒரு உயிரினமும் வந்து இந்த மெட்டீரியல் நேச்சர்ல பிறக்குது அப்படின்னா ஐ எம் த சீட் கிவிங் ஃபாதர் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.4 14.4 படிச்சாச்சு. 14.5 மாதாஜி. 14.5 सत्वं रजस्तम इति गुणा प्रकृति संभवाः निबध्नन्ति महाबाहो देहे देहिनमव्ययम्. ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் பொழுது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவனாகின்றான். அதாவது இந்த பிக்சர்ல பாக்குறோம் இல்லைங்களா, பகவான் இருக்காங்க, பகவானால என்ன கிடைக்குது, இந்த முக்குணங்கள் வந்து கிரியேட் பண்றாங்க மெட்டீரியல் நேச்சர்ல. அதாவது மெட்டீரியல் நேச்சர் அப்படின்றது என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த 24 எலிமெண்ட்ஸ் பஞ்ச தத்துவா அப்படின்னு வந்து இது மகா தத்துவா அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்ப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்களும் அடங்கியிருக்கும். அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதாவது எப்படி இருக்கும் அந்த 24 எலிமெண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மூல பிரகிருதி இருக்கும். நம்ம இந்த இது மெட்டீரியல் வேர்ல்டு பார்த்தோம் இல்லைங்களா, அதுல பாத்தீங்கன்னா லேயர்ஸ் இருக்கும் இல்லைங்களா. அதுல வந்து மகா தத்துவா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது பிரகிருதி, அதுக்கப்புறம் வந்து இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் ஃபால்ஸ் ஈகோ அப்படின்ற அகங்காரம் அப்படின்றது இருக்கும். அந்த அகங்காரத்துல இருந்து என்னென்ன பிரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்றது வந்து பிரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அதுல வந்து இந்த 20 எலிமெண்ட்ஸும் வரும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா 5 சென்ஸ் ஆர்கன்ஸ் அப்படின்னு வரும். அதாவது கண்கள், காது, மூக்கு, அப்புறம் வந்து இந்த இது ஸ்கின், அப்புறம் டங், இதெல்லாம் 5 சென்ஸ் ஆர்கன்ஸ், அதாவது ஞானேந்திரியம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 5 ஆர்கன்ஸ் ஆஃப் ஆக்ஷன்ஸ், கர்மேந்திரியம் அப்படின்னு பார்ப்போம். கைகள், கால்கள், அப்புறம் பேச்சு, வாக்கு இருக்கு இல்லைங்களா, நம்மளோட சொல். அதுக்கப்புறம் வந்து எலிமினேஷன், அப்புறம் ப்ரொக்ரியேஷன் அப்படின்றத நம்ம வந்து இங்க பாக்குறோம். இது வந்து சத்துவகுணத்துல இருந்து வரும். அது கூட வந்து மைண்டும் சேர்ந்து இருக்கும். சரிங்களா, இதெல்லாம் வந்து ஒரு டைப்பு. அதுக்கப்புறம் தன்மாத்ராஸ் அப்படின்னு அந்த 5 தன்மாத்திரைகள் அப்படின்னு பார்ப்போம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சவுண்டு, டச், ஃபார்ம், டேஸ்ட், ஸ்மெல். அதுக்கப்புறம் வந்து மகாபூதாஸ், பஞ்சபூதங்கள். அது பாத்தீங்கன்னா ஈத்தர், ஏர், ஃபயர், வாட்டர், எர்த்.
இந்த 24 எலிமெண்ட்ஸும் சேர்ந்தது. அதுக்கப்புறம் கூட வந்து மனம், இதெல்லாம் சேர்ந்தது என்னது மகா தத்துவா அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அப்ப இதெல்லாம் என்னது, இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த ஜட இயற்கை. ஜட இயற்கை இதெல்லாம் சேர்ந்தது. அதுல வந்து என்ன இருக்கு, முக்குணங்கள் இருக்கு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்ற முக்குணங்கள் இருக்கு. அப்ப உயிர் வாழி பகவான் தான் என்னது சீட் கிவிங் ஃபாதர் அப்படின்றத நம்ம இந்த முதல் ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா. உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் பொழுது, எப்போ இந்த மெட்டீரியல் நேச்சர்ல பந்தப்படும் போது, பிறக்கும் பொழுது இந்த முக்குணங்களுக்கு கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பகவான் வந்து மகா தத்துவா கிரியேட் பண்றாங்க. அதுல லிவிங் என்டிட்டி வந்து பிறப்பு எடுக்கும் பொழுது என்ன ஆகுது, இந்த முக்குணங்கள் ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம், இது மூணும் வந்து அவங்களை என்ன பண்ணுது, கண்டிஷன் பண்ணுது. அதாவது இந்த பப்பட் ஷோ எல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, அது என்ன பண்ணுவாங்க, அந்த பொம்மைகளை வந்து கயிறு மூலியமா வந்து வச்சு இப்படி ஆட்டுவாங்க. அதுக்கேத்த மாதிரி என்ன ஆகும், அந்த பொம்மைகளும் அசையும். அதே மாதிரிதான் இந்த முக்குணங்கள் நம்மள என்ன பண்ணுது, ஆட்டி வைக்குது. இப்ப வந்து கோபம் வருது அப்படின்னும் போது நம்ம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா ரஜோகுணம் நம்மள என்ன பண்ணுது, ஆட்டி வைக்குது. அதே வந்து ஒருத்தவங்க கெடுதல் பண்றோம் அப்படின்ற எண்ணம் வரும்போது அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி, இல்ல அது தப்பு, அது ஏன்னா இன்டெலிஜென்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட வந்து இது சரி, இது தப்பு, இது செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு இன்டெலிஜென்ஸ் நம்மளுக்கு உண்டு. வேதங்கள் படிக்கிறதுனாலையும் சாஸ்திரங்கள் தெரிஞ்சுக்கிறதுனாலையும் பயஸ் ஆக்டிவிட்டிஸ், அப்புறம் வந்து இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த குணங்கள் என்ன பண்ணும், அதையும் மீறி நம்மள அந்த விஷயங்களை செய்ய வைக்கும். அப்ப யார் ஒருத்தவங்க அடுத்தவங்களுக்கும் கெடுதல் பண்ணி தனக்கும் நல்லது செஞ்சுக்காம இருக்காங்களோ அப்ப அவங்களுக்கு எந்த குணம் வந்து டாமினேட் பண்ணிருக்கு, அப்ப இக்னோரன்ட் மோட் அவங்கள டாமினேட் பண்ணி தமோகுணம் டாமினேட் பண்ணிருக்கு. அதே வந்து எல்லாருக்குமே நன்மைகள் செய்யறாங்க அப்படின்ற போது பயாஸ் ஆக்டிவிட்டி செய்யறாங்க, அந்த நேரத்துல அந்த மனிதனை எந்த குணம் மாட்டி படைச்சிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து என்னது, சத்துவகுணம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதான் முக்குணங்கள். இந்த முக்குணங்கள் வந்து ஒருத்தவங்க கிட்ட, அதாவது ஒருத்தவங்க கிட்ட ஒரு குணம் தான் இருக்கும், குட்னஸ் மட்டும்தான் இருக்கும். ஒருத்தவங்க கிட்ட சத்துவ குணமே தான் இருக்கும், ஒருத்தவங்க கிட்ட ரஜோகுணமே தான் இருக்கும், ஒருத்தவங்க கிட்ட தமோ குணமே தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தா கிடையாது. எல்லா மனிதர்கள் கிட்டயும் என்ன இருக்கும், இந்த முக்குணங்களும் இருக்கும். ஆனா ப்ரையாரிட்டி எதுக்கு நம்ம கொடுக்கிறோம், அதாவது கோபம் வரும்போது அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், அந்த இடத்துல ரஜோகுணத்தை நம்ம குறைச்சிடுறோம், அப்ப தமோ குணத்தை நம்ம அதிகரிச்சுக்கிறோம் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா. சோ மைண்ட் தான் என்ன பண்ணும், கண்ட்ரோல் பண்ணும், நம்மளோட சென்சஸ கண்ட்ரோல் பண்ணும். அதனாலதான் எல்லா ஸ்லோகங்களையும் நம்ம என்ன பாக்குறோம், மனதை பகவான் மேல நிலைநிறுத்தணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா மனம் வந்து விருப்பப்பட்டபடி அந்த சென்சஸ் வந்து போகுது அப்படின்னும் போது, மனம் வந்து இப்போ தமோ குணத்துக்கான விஷயங்கள்ல வந்து ஈடுபடுது அப்படின்னா அது என்ன ஆயிடுது, அது வந்து இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ்ல அது வந்து தன்னை ஈடுபடுத்திக்குது. அப்போ இந்த மாதிரி 3 குணங்கள் அதுதான் என்ன பண்ணுது, மனிதனை ஒரு சூழ்நிலையும் ஒரு இடத்துலயும் என்ன பண்ணுது, அது வந்து மனிதனை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ஒரு நிமிடமும் இந்த ஏதோ ஒரு குணத்துலதான் மனிதன் இருப்பாங்க. அது வந்து அவங்களோட இதுதான். இப்ப ரஜோகுணம் இருக்கும்போது அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து ப்ராப்பரா இருக்காங்க. இல்ல அதுக்கேத்த மாதிரி வந்து செய்யறாங்க அப்படின்னா அதுக்கான நெட் ரிசல்ட் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு, திரும்பி வந்து ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ்க்கான இது பிரதிபலிப்பு நம்ம அதுக்கான கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கணும். அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் பொழுது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.6. தத்ர சத்வம் நிர்மல்வத்வாத் பிரகாசகமனாமயம் சுக சங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. பாவமற்றவனே, சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாக இருப்பதால், இருக்கிறதுலே உயர்ந்த குணம் வந்து சத்துவகுணம், சரிங்களா. அது வந்து உயர்ந்திருக்கும் போது தூய்மையானதாக இருக்க அந்த குணம் ஒருவன் எல்லா பாப செயல்களிலிருந்தும் விடுபடுகின்றான். எப்போல்லாம் சத்துவகுணம் வந்து உயர்ந்திருக்கோ அப்ப வந்து என்ன செய்யறதில்ல, இம்பயஸ் ஆக்டிவிட்டி செய்யறதில்ல, எல்லாமே நல்ல செயல்களை செய்யறாங்க. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். அவங்களோட நாலேஜ் வந்து என்ன ஆயிடுது, நல்லபடியா கெயின் பண்றாங்க, நல்ல விஷயங்களை அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க செயல்களை அவங்க செய்யறாங்க. நிறைய வந்து இப்ப நம்ம எல்லாம் பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, பகவானை பத்தின நாலேஜ் எல்லாம் கெயின் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி நாலேஜ் நல்லா விருத்தி பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகின்றனர். அதுல என்ன, எப்படி இவங்க வந்து இப்போ எல்லாமே நல்லதுதான் செய்யறாங்க, ஆனா வந்து இவங்களும் எப்படி வந்து கண்டிஷன்ட் ஆகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே அவங்க கிட்ட ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் இருக்கும். நான் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் செய்யறேன்,
நான் வந்து பாப செயல்கள் செய்யல அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு ஏற்படுது இல்லைங்களா, அது வந்து என்ன பண்ணிடும், அவங்கள பவுண்ட் ஆக்கிடும். அதனாலதான் எப்பயுமே பகவானை முன்னிலைப்படுத்தி பகவானுக்காக ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகாது, சுத்த சத்துவகுணம் வரும். அதனால வந்து நம்மளுக்கு அந்த பாண்டேஜ் வந்து வராது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தை பத்தி நம்ம பாக்குறோம். அது என்ன பகவான் சொல்லியிருக்காங்கன்னா, பாவமற்றவனே சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாகும், மத்த ரெண்டையும் விட இது தூய்மையானதாக இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். ஒருவனை எல்லா பாப விளைவுகளில் இருந்தும் விடுவிக்கிறது. சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் அவங்க பண்ண மாட்டாங்க, பாப செயல்கள் பண்ண மாட்டாங்க. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். நிறைய வந்து நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறாங்க, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க பகவானை பத்தி. மற்ற நல்ல நல்ல விஷயங்கள், வேதங்கள், சாஸ்திரங்கள் இதெல்லாமும் தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஞானத்தை விருத்தி செய்து இன்பத்தை பற்றி கருத்தால் அதுல இருந்து கிடைக்கிற இன்பம் இருக்கு இல்லையா, அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கட்டுண்டவங்களா ஆயிடுறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.7 रजोरागात्मकं विद्धि तृष्णा संग समुद्भवं तन्निबध्नादि कौन्तेय कर्म संगेन देहिनम्. குந்தியின் மகனே, ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. அன்லிமிட்டெட் டிசையர்ஸ். ரஜோகுணம்ன்றது எல்லையற்ற ஆவல்களால் விருப்பங்களாலும் பிறந்தது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது இப்போதும் அப்படின்ற ஒரு மனம் இருக்காது. ஒண்ணு கிடைச்ச உடனே இன்னும் ஏதாவது அதை சந்தோஷப்பட்டு அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் இது அடையணும், இன்னும் அதை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல பாத்தீங்கன்னா எண்ட்லெஸ் டிசையர்ஸ் தான் எல்லாமே. நம்ம எல்லாருமே எனக்கு இது போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருமா அப்படின்னு பார்த்தா அது வந்து ரொம்பவே கடினமான ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயத்த நம்ம செஞ்சு ஒண்ணு அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்ததை பத்தி நம்ம என்ன பண்ணுவோம், ப்ராக்ரஸ் பண்றதுக்கு யோசனை பண்ணுவோம் இல்லைங்களா. இப்ப வந்து துரியோதனன் கூட பாத்தீங்கன்னா ஹஸ்தினாபுரத்தை ஃபர்ஸ்ட் வந்து தனக்கு தான் வச்சுக்கணும்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் பாண்டவர்கள்ட்ட இருந்து என்ன பண்ணாங்க, இந்திரபிரஸ்தத்தையும் தனக்கு வேணும் அப்படின்ற அந்த ஆசை வந்து அவங்களுக்கு வந்தது இல்லைங்களா துரியோதனனுக்கு. அது மாதிரி அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க, ஒரு ரஜோகுணம்ல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கட்டுண்டு இருப்பாங்க. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான். அதனால என்ன ஆயிடும், அவங்களுக்கு ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ்னால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கட்டுண்டவங்கள அவங்க ஆயிடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அன்லிமிட்டட், இதுதான் வந்து இவங்களோட அடையாளம். அன்லிமிட்டெட் ஆசைகள் இருக்கும். அதனால வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய என்டிவர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அதுக்கான விஷயங்களை அடையறதுக்காக. மாதாஜி 14.8 तमसत्त्व ज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिस्तन्निबध्नाति भारत. பரதனின் மைந்தனே, தமோகுணம் எல்லா உயிர் வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகிறது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆத்மாவை பின்னி பிணைப்பாக பித்தமும் சோபமும் உறக்கமும் ஆகும். அதாவது இவங்களோட அடையாளம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து லேசியா இருப்பாங்க. எப்பயுமே வந்து உறக்கம் வந்து அவங்களுக்கு வந்து என்னது பிரதானமா இருக்கும். அதுவும் இல்லாம எப்பயுமே மயக்கத்துல இருப்பாங்க. அதாவது தெளிவு இருக்காது, எது நல்லது கெட்டது, பாவம் எது புண்ணியம் எது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்பவே தெளிவா இருக்காது. அதான் இங்க பாக்குறோம் இல்லையா, டில்யூஷன். ஓ சன் ஆஃப் பரதா, the mode of ignorance causes the delusion of all living entities. அது வந்து என்ன பண்ணும், ஒரு மயக்கத்தை கொடுத்திருக்கும், நன்மை தீமை தெரியாது. இப்ப அடிக்டடா இருக்கிறாங்க இல்லைங்களா சிலவங்க, ஒரு சில தப்பான பழக்கங்களுக்கு அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நன்மைகள் தீமைகள் தெரியாது. அப்ப அவங்க என்ன பண்ணிடுவாங்க, பாபங்கள் செய்யறதுக்கு அவங்க வந்து இது யோசிக்க மாட்டாங்க, உடனே செய்வாங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி ஒரு இல்யூஷனோட இருப்பாங்க. the result of this mode is madness. அவங்க வந்து ஒரு தெளிவான மனநிலையில இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பித்தம், அப்புறம் சோம்பல், எப்பயுமே வந்து உறக்கம், லேசினஸ், எதுலயுமே விருப்பம் இருக்காது, எல்லாத்தையுமே வந்து ஒத்தி போடுறது. அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து எல்லாத்துலயும் ஒரு நெகட்டிவிட்டியை பாக்குறது. எல்லாமே நல்லதா இருந்தாலும் அதுல உள்ள ஏதோ ஒரு தவறை வந்து அவங்க ரொம்பவே வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த நல்லது எல்லாத்தையும் விட்டுட்டு தவறான அந்த ஒரு விஷயத்த மட்டும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து நினைச்சு அவங்க வாழ்க்கையில வந்து என்னது ரொம்பவே ஒரு உற்சாகம் இல்லாம இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 14.9 सत्वं सुखे सञ्जयति रजः कर्मणि भारत ज्ञानमावृत्य तु तमः प्रमादे सञ्जयत्युत. சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலனிற்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சத்துவகுணத்துல உள்ளவங்க எதனால இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட பந்தப்பட்டிருக்காங்க, அவங்க எல்லாமே நல்லதுதான் செய்யறாங்க, பயர்ஸ் ஆக்டிவிட்டிஸ் தான் வேதத்துல சொன்ன மாதிரி எல்லாமே செய்யறாங்க. ஆனா என்ன பண்றாங்க,
அது வந்து எல்லாமே புண்ணிய செயல்கள். அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது? சொர்க்கம் கிடைக்கும். சரிங்களா? அதுதான். அப்போ அவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, அதனால அவங்களுக்கு என்னன்னா எப்பயுமே ஒரு பெருமை இருக்கும். நம்ம நல்ல விஷயம் செய்றோம். நம்ம நல்லவங்களா இருக்கோம். நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்ற ஒரு இன்பம் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும் இல்லைங்களா? அதுதான் வந்து அவங்கள கட்டுண்டு அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்ட பந்தப்படுத்துது அப்படின்றத பார்க்கிறோம். ரஜோகுணம்ன்றது செயல்களின் பலனிற்காக ஏதோ ஒரு விஷயத்த அவங்க அச்சீவ் பண்ணிட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா? ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து, அப்ப அந்த விஷயத்துக்காக அவங்களுக்கு என்னது? இந்த மெட்டீரியல் உலகத்துல பந்தம் ஏற்படுது அப்படின்றத பார்க்கிறோம். தமோ குணம்ன்றவங்க அவங்களோட அந்த மேட்னஸ்க்காக அவங்க என்ன பண்றாங்க? அதாவது தெளிவில்லாத பல தப்பான காரியங்கள்லாம் செய்யறதுனால, அவங்க என்ன பண்ணிடுறாங்க? இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட பந்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.10 रजस्तमश्चाभिभूय सत्त्वं भवति भारत रजसत्त्वं तमश्चैव तमसत्त्वं रजस्तथा பரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கிறது. அப்ப சோல் வந்து சோல் இருக்கு. அந்த சோல் வந்து எதனால கட்டுண்டுபடுது? இந்த முக்குணங்கள்னால இது பாண்டிங் ஏற்படுது இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சமயம் நம்மளுக்கு என்ன பண்ணும்னா, சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும். நம்ம வந்து ரொம்பவே நல்ல குணத்துல இருப்போம். அதே இன்னொரு சமயம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் என்ன ஆகும்? பேஷன் மோடு ரஜோகுணம் நம்மளுக்கு மேலோங்கி இருக்கும். எனக்கு வேணுங்கிறது எனக்கு கிடைச்சா போதும். அப்படின்ற அந்த ஒரு தாட்ல கொஞ்சம் செல்ஃபிஷா இருப்போம். அதே வந்து தமோ குணத்துல இருக்கும்போது எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் கிடைக்கக்கூடாது, இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து ஓங்கியிருக்கும். அப்போ ஒரு ஒரு நிலையிலயும் மனிதன் என்ன பண்றாங்க? ஒரு ஒரு இடத்துலயும் இந்த முக்குணங்கள்ல வந்து ஒரு போட்டி நிலவிக்கிட்டே இருக்கும். அதுல யாரு வந்து சத்துவகுணத்துக்கு நல்ல ஸ்ட்ரென்த் குடுக்குறாங்களோ, நல்ல வந்து அததான் வந்து வாழ்க்கையில வந்து பிரதானமா எடுத்துக்கிறாங்களோ, அவங்களுக்கு என்னது? எல்லாமே நன்மைகளா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருந்தாலும் என்ன ஆகுது? பாண்டேஜ் வந்து இருக்கதான் செய்யும். சரிங்களா? அப்ப இந்த இந்த விஷயத்துல இருந்து நம்ம வெளியில வரணும். ஏன்னா இதுதான் மனம். அதனாலதான் நம்ம மனம் வந்து ஒரு போராட்டம் நிறைஞ்ச ஒரு களமா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா ஒரு ஒரு இடத்துலயும் எப்படி? நம்ம வந்து இந்த முக்குணங்கள்ல எந்த குணத்துல இருக்கிறது அப்படின்றதுல ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இல்லைங்களா? அப்ப முக்குணமும் என்ன பண்ணுது? மனதை வந்து மனிதனை வந்து பந்தப்படுத்துது. இந்த மெட்டீரியல் உலகத்துல பந்தப்படுத்துது. அப்ப இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா, இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இது எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும். பகவானை முன்னிலைப்படுத்தி இப்ப அர்ஜுனர் என்ன பண்ணாங்க? பகவானுக்காக போர் பண்ணாங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஹனுமன் பகவானுக்காக பண்ணாங்க. அதே மாதிரி பக்தர்கள் எல்லாருமே என்னது? பகவானை முன்னிலைப்படுத்தி தன்னோட வாழ்க்கைய வந்து வாழ்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யும் பொழுது மட்டுமே தான் என்ன பண்ண முடியும்? இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இதோட தாக்கத்துல இருந்து சோல் வந்து டிரான்சென்ட் ஆக முடியும் அப்படின்ற அதாவது இந்த பாண்டேஜ்ல இருந்து வெளிவர முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். மாதாஜி 14.11 सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृद्धं सत्त्वमित्युत உடலின் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசித்வாரங்கள், வாய், பிறப்புறுப்பு, குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசிக்கப்பட்டு இருக்கும் பொழுது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கின்றான் என்று புரிந்து கொள்ளலாம். ரொம்ப சந்தோஷமா பரவசமா இருக்கிறோம் அப்படின்னும் போது சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும் இல்லைங்களா? சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். எதுலயுமே வந்து கிளாரிட்டி இருக்கும். மனம் வந்து தெளிவா இருக்கும். நம்மளுக்கு வந்து எதுவுமே வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். அப்போ அவங்க என்ன பண்றாங்க? கண்டிப்பா வந்து எந்த ஒரு இம்பியூரிட்டிஸ் அவங்க கிட்ட வராது இல்லைங்களா? தூய்மை அதாவது மனதிலும் அவங்க என்ன பண்றாங்க? தூய்மையோட அவங்க இருக்கிறாங்க. மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடன் அபிவிருத்தி ஒவ்வொரு கதையிலும் தெரியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். முழுமையா அவங்க எப்படி இருக்காங்க? ஹாப்பி மூட்ல அவங்க இருப்பாங்க. யாரு? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க அப்படின்றத பாக்குறோம். மாதாஜி 14.12 लोभ प्रवर्तिरारम्भ कर्मणाम शमस्पृहा रजस्येतानि जायन्ते विवृत्ते भरतर्षभ பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது, ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும் பொழுது எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும் பற்று
தனக்கு ஏதோ ஒண்ணு பிடிக்கும், அதை எப்படியாவது வந்து அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு பற்றுதல் அது மேல இருக்கும். சரிங்களா? பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு, நிறைய ஆசைகள், அன்லிமிட்டடா நிறைய ஆசைகள், அதுவும் வந்து கட்டுப்படுத்த முடியாத ஆசைகள், எப்படியாவது அதை நம்ம வந்து அடைஞ்சிடணும். அதுதான் நம்ம வந்து ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்க்கும்போது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது சத்துவகுணம் வந்து அர்ஜுனர், யாருக்கும் எந்த கெடுதலும் வரக்கூடாது, போர் பண்றதுனால நிறைய பேருக்கு கெடுதல் வருது, நிறைய பேருக்கு கஷ்டம் வரும் அப்படின்றத அவங்க வந்து உணர்ந்து என்ன பண்ணாங்க, எனக்கு போர் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதே போர்க்களத்தின் போது துரியோதனன் என்ன பண்ணாங்க, தனக்கு வந்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு முனைப்போட தான் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க இருந்தாங்க. அப்ப அது ரஜோகுணம் ஆச்சு. அதே தமோகுணம் யாரு, திருதராஷ்டிரர் பார்த்தோம். ஏன்னா அவங்க என்ன பண்ணணும், ஆக்சுவலா பாண்டவர்களுக்கு தர்மப்படி அவங்க இதை கொடுக்கணும், கண்ட்ரியை கொடுக்கணும், கிங்டம். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, தன்னோட பிள்ளைகளுக்கு மட்டும் அது கிடைச்சா போதும். அப்ப அதர்மமா அவங்க வந்து யோசிச்சாங்க இல்லைங்களா? அப்போ அதே நிலையில அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்நேரத்துல அவங்களால என்ன பண்ணிருக்க முடியும், அந்த போரை வந்து தடுத்திருக்க முடியும். இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பவர் அவங்க கிட்ட இருந்தது. இருந்தாலும் அவங்க தன்னோட பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருந்ததுனால அவங்க வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ்ல இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். ஒரே சூழ்நிலை தான், ஆனா 3 குணங்கள் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அதே மாதிரிதான் இப்போ ரஜோகுணம் இங்க நம்ம யார வந்து எக்ஸாம்பிளா பார்க்கலாம் பாத்தீங்கன்னா, துரியோதனன் நம்ம வச்சு பார்க்கலாம். எப்படின்னா எப்பயுமே வந்து எப்படி இருக்கும், பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, அப்போ அது கிடைக்கலன்னா ரொம்ப வருத்தமும் படுவாங்க. அந்த அவங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கு வருத்தம் ஆயிடும். அப்புறம் அதுக்காக மறுபடியும் கடின உழைப்பு பண்ணுவாங்க. அப்ப இந்த மாதிரி குணங்களோட யார் இருக்காங்களோ அவங்க வந்து ரஜோகுணத்தின் அறிகுறியோட இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். மாதாஜி 14.13. अप्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृत्ते कुरु नन्दन. குருவின் மைந்தனே, தமோகுணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது, இப்ப வந்து தமோகுணத்துல தமோகுணம் உயர்ந்திருக்கும் பொழுது எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பித்தம், மயக்கம், சோம்பல், இருள், எதுலயுமே அவங்களுக்கு வந்து ஒரு விருப்பமே இருக்காது. அதான் பார்த்தோம் இல்லைங்களா? சோம்பல், லேசியா இருப்பாங்க, தட்டி கழிச்சுட்டே இருப்பாங்க. எந்த ஒரு வேலையும் வந்து இப்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி தட்டி கழிப்பாங்க. அதுல உள்ள நெகட்டிவிட்டி நிறைய யோசிப்பாங்க. சரிங்களா? அப்புறம் தெளிவும் இருக்காது. இந்த மாதிரிலாம் வந்து யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்க வந்து தமோ குணத்தோட அறிகுறியோட இருக்காங்க. அந்த நிலையில அவங்க வந்து உயர்ந்திருக்காங்க, அந்த குணத்துல உயர்ந்திருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 14.14. यदा सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं याति देहभृत् तदोत्तमविदां लोकान् अमलान् प्रतिपद्यते. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணம் அடையும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். அதாவது சத்துவகுணத்துல இருக்கும்போது பிரகாசமா ஹாப்பினஸா இருக்கும்போது மரணம் அடையும் போது அவங்க எங்க போறாங்க, மேல உள்ள அந்த 7 பிளானட்டரி சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா? அதாவது பூர்புவ, சொர்க்கலோகம், மகரலோகம், தபலோகம், ஜனலோகம், அதுக்கப்புறம் சத்தியலோகம், இந்த மாதிரி 7 உலகங்கள் இருக்கும். அந்த உலகங்களுக்கு அவங்க என்ன பண்றாங்க, போறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மரணம் அடையும், அதாவது சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும்போது மரணம் அடையும் போது முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 14.15. रजसि प्रलयं गत्वा कर्म संगिषु जायते तथा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते. ரஜோகுணத்தில் இறக்கும் பொழுது ஒருவன் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கின்றான். தமோ குணத்தில் இறக்கும் பொழுது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும் போது ஆசைகள் அதிகமா இருக்கும், அது கிடைக்கலன்னா அதுக்கான ஏக்கம் இருக்கும், மறுபடியும் அதுக்கான பிரயத்தனம் இருக்கும். இதுதான் நம்ம ரஜோகுணத்தோட அறிகுறியா நம்ம பார்த்தோம். அப்ப அந்த மாதிரி ரஜோகுணம் உயர்ந்திருக்கிற நேரத்துல யார் ஒருத்தவங்க இருக்கிறாங்களோ, ஏதோ ஒரு ஆசை என்னால அடைய முடியல அப்படின்ற அந்த எண்ணத்தோட அவங்க வந்து இறக்குறாங்களோ அவங்க மறுபடியும் என்ன பண்றாங்க, இங்க மனிதர்கள் இருக்கிற இந்த பூலோகத்திலேயே அவங்க பிறவி எடுக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். தமோ குணத்தில் இருக்கும்போது அவங்க வந்து இறக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 14.16. कर्मण सुकृतस्याहुस् सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलम्. சத்வகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுத்தப்படுகின்றான்.
அதாவது என்னன்னா எப்படியும் பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ண போறாங்க இல்லைங்களா, வேதத்துல சொன்ன நல்ல விஷயங்களை அவங்க செய்யறாங்க. சோ அவங்க கிட்ட உள்ள பாபங்கள் என்ன ஆகும், போகும். அதாவது வேதத்துல இப்ப வந்து சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, இந்த விஷயம் செய்யணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய வந்து கோயில்கள் அந்த மாதிரி புனிதமான இடங்களுக்கு எல்லாம் போவாங்க, கங்கை நீர்ல குளிக்கிறது அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட பாவங்கள்லாம் போகும். அப்போ அதனால அவங்க என்ன ஆகுறாங்க, தூய்மை அடைகிறாங்க. ரஜோகுணத்துல செயல்படும் போது அவங்க துக்கம், என்ன எதனால துக்கம் அதுன்னா அவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கு இல்லைங்களா, அப்ப அந்த ஆசைகள்லாம் அவங்களால அடைய முடியல அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன ஏற்படுது, துக்கம் ஏற்படுது. அப்போ இன்னும் தமோ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன செயல்பட்ட செயல்கள் அறிவற்ற தனத்திலும் விளைவுறுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்களோடது வந்து என்னது, ஒரு மெச்சூர்டாவே இருக்காது, அது கண்டிப்பா இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் தான். சோ அவங்களுக்கு என்னது, கஷ்டங்கள் தான் வந்து சேரும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 14.17 सत्त्वा सञ्जायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो ज्ञानमेव च. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. ஏன்னா அவங்க வந்து நிறைய என்னது ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் வந்து நாலேஜ்ல கெயின் பண்ணிக்கிறாங்க. சோ அவங்களுக்கு வந்து என்ன ஆகும், டிவோஷனல்ல அவங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும் இல்லைங்களா. அப்ப அவங்க உண்மையான ஞானத்தை அவங்க என்ன பண்றாங்க, விருத்தி பண்ணிக்கிறாங்க. அதாவது சத்துவ குணத்துக்கு வந்துட்டாலே அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், பகவானோட கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல சுத்த சத்துவ குணத்தை அவங்களால ஈஸியா அடைய முடியும் அப்படின்றதான் நம்ம இங்க பாக்குறோம். சத்துவ குணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகிறது. நிறைய பயஸ் ஆக்டிவிட்டிஸ் தெரிஞ்சுக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு ஞானங்கள் நிறைய கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்களால என்ன பண்ண முடியும், டிரான்சென்டென்டல் நாலேஜ்க்கும் அவங்களால எலிவேட் ஆக முடியும். ரஜோகுணத்தில் இருந்து பேராசை விருத்தி ஆகிறது. பேராசை மட்டும்தான் அதனால கிடைக்கும். ஏன்னா இவ்வளவு வேணும் இவ்வளவு போதும் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, அவங்க இன்னும் நிறைய அப்படின்னு ஆசைப்படுறாங்க இல்லைங்களா, அதனால பேராசை விருத்தி ஆகிறது. தமோ குணத்தில் இருந்து அறிவின்மை, அதுதான் வந்து இங்க ரொம்பவே ஒரு விஷயம். டெல்யூஷனா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பித்தம், மயக்கம் இதெல்லாம் வந்து இருக்கும். மொத்தத்துல தமோகுணம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாலே என்னன்னா தெளிவில்லாம இருப்பாங்க. தர்மம் அதர்மம் பத்தி அவங்களுக்கு எதுவும் அவ்வளவா தெரியாது. இப்ப தமோ குணத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நாலேஜ் இருக்கும், இது தர்மம் இது அதர்மம், இது தர்மம் இதுதான் செய்யணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் இருக்கும். ஆனா தமோ குணத்துல உள்ளவங்களுக்கு அதை பத்தின எந்த ஒரு நாலேஜும் இல்லாதனால அவங்களுக்கு என்ன ஆயிடும், பாப புண்ணியங்கள்ல அவங்களுக்கு எந்த ஒரு தெளிவும் இருக்காது. அதனால அவங்க என்ன பண்ணிடுவாங்க, நிறைய பாவமான காரியங்கள் அவங்க ஈடுபட்டுடுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மத்தாஜி 14.18 ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्ता मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्यगुणवृत्तिस्था अधो गच्छन्ति तामसाः. சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். அதுதான் என்னது, அந்த 14 பிளானட்டரி சிஸ்டம்ல சத்துவகுணத்துல யார் இருக்காங்களோ அவங்க என்ன பண்றாங்க, அவங்க மேல் நோக்கி அவங்களோட இது வந்து ப்ராக்ரஸ் ஆகும். நிலை பெற்றவர்கள் உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர் அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா அவங்க புண்ணியமான செயல்கள் பண்ணும்போது அதுக்கான இது பிரதிபலனா என்ன கிடைக்கும், அவங்களுக்கு சந்தோஷங்கள் அவங்க அங்க அனுபவிக்க முடியும். ரஜோகுணத்துல இருப்பவர்களோ பூ உலகில் வாழ்கின்றனர். இதே உலகத்திலே மறுபடியும் அவங்க பிறப்பெடுப்பாங்க. தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். ஏன்னா அவங்க கண்டிப்பா என்ன செஞ்சிருப்பாங்க, இம்பயஸ் ஆக்டிவிட்டி செஞ்சிருப்பாங்க இல்லைங்களா. அப்ப அதுக்கான ரிசல்ட் அவங்க என்ன பண்ணணும், அதுக்கான ரிசல்ட் அவங்க தண்டனைகளை அனுபவிக்கணும். அதனால அவங்க என்ன பண்றாங்க, நரக லோகத்தை நோக்கி செல்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அதுதான் இப்போ குணங்கள் தான் என்ன பண்ணுது நம்மளுக்கு பிரதானமா இங்க, அதாவது மெட்டீரியல் உலகத்துல ஒரு லிவிங் என்டிட்டி குணங்கள் அது எது நோக்கி இருக்கோ, எந்த குணம் மேலோங்கி இருக்கோ அதன் படிக்கு செயல் இருக்கும். அப்போ அதுக்கு ஏத்த மாதிரி ரிசல்ட் கிடைக்குது. சத்துவ குணத்துல உள்ளவங்க நல்ல செயல்களை செய்யறாங்க, மேல் நோக்கி அவங்களோட ப்ராக்ரஸேஷன் அதாவது ப்ராக்ரஸ் இருக்கு, அதாவது அப்பர் பிளான்டர் சிஸ்டம். அதே ரஜோ குணத்துல உள்ளவங்க இந்த பூ உலகத்திலே பிறக்குறாங்க, தமோ குணத்துல உள்ளவங்க நரகத்துக்கு போறாங்க. இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிருது நம்ம எதனால நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த குணங்களின் அடிப்படையில தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அப்ப இந்த குணங்கள் எல்லார்கிட்டயுமே இருக்கும். ஒரு மனிதன்கிட்ட மட்டும்தான் ஒரு குணம் மட்டும்தான் இருக்கும்னு கிடையாது, ஒவ்வொரு மனிதன்ட்டும் இந்த 3 குணமும் இருக்கும். அப்ப முடிஞ்ச வரைக்கும் இந்த ரஜோகுணமும் தமோ குணமும் நம்மளை நெருங்காம பாத்துக்கிறது தான் இருக்குல்லே சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். இதுதான் அந்த 14 பிளானட்டரி சிஸ்டம் நம்ம பார்த்தது. அதுக்கப்புறம் இதுதான் அந்த மகா தத்துவ விஷயங்கள். இதுலதான் அந்த 24 எலிமெண்ட்ஸ் இருக்கும் சரிங்களா. இதுல இது வந்து பிரகிருதி,
பகவான் வந்து சீட் கிவிங் ஃபாதர் அப்படின்னு பார்த்தோம். ஒன்ஸ் இந்த லிவிங் என்டிட்டி இங்க உருவாகும் போது இந்த மகா தத்துவத்தோட வந்து பாண்ட் பண்ணும்போது அது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்களுக்கு அடிப்படையில வந்துரும். அதுதான் நம்ம பார்த்தோம். அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படி பாத்தீங்கன்னா மோட் ஆஃப் குட்னஸ்ல உள்ளவங்க இந்த மேல உள்ள 7 உலகங்களுக்கும் போவாங்க. அதாவது புவர்லோகம், ஸ்வர்கலோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம் இது நோக்கி அவங்களோட எலிவேஷன் இருக்கும். அதே வந்து ரஜோகுணத்துல உள்ளவங்க எதுல இருப்பாங்க? இந்த எர்த், அதாவது பூ உலகத்திலே திரும்பி பிறப்பாங்க. அதே தமோ குணத்துல உள்ளவங்க அத்தல, வித்தல, சித்தல, தலாத்தல, மகாத்தல, பாத்தால, ரசாத்தல, பாத்தால இந்த 7 பிளானட்டரி சிஸ்டத்துல அவங்க போவாங்க. இதுல ஏதோ ஒண்ணு இல்லைன்னா நரகலோகத்துக்கு அவங்க செஞ்ச தப்பான இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ்க்காக அவங்க நரகலோகம் நோக்கி போவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 14.19 நான்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா திரஷ்டானுபஷ்யதி குணேப்யஸ்ச பரம் வேத்தி மத்பாவம் சோதிகச்சதி. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை. அப்போ இதுதான் நம்ம இங்க பேஸ் பாக்குறோம். என்னன்னா குணங்கள்ல இருந்து செயல்கள் வருது. அப்போ செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்கள் எதனால டிஃபரன்ஸ் கிடைக்குது அப்படின்றது இப்ப நமக்கு எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை இல்லைங்களா? எதனால இந்த 3 குணங்களும் இருக்கு. அதுல ஒவ்வொரு நிலையிலும் ஒரு குணம் மேல் உயர்ந்திருக்கும். அப்ப அதுக்கேத்த செயல்களை செய்யறதுனால கர்மங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. செயல்கள் செய்யறோம், அதுக்கான கர்மங்கள் கிடைக்குது. அப்ப அதுக்கான பலன்களை நம்ம அனுபவிக்கிறோம். குட்னஸ்ல இருக்கோம் போது நம்மளுக்கு நன்மைகள் நடக்கும். நம்ம வந்து பேஷன்ல இருக்கோம் போது, இக்னோரன்ட்ல இருக்கும்போது நம்மளுக்கு என்னது தீய செயல்கள் செய்வோம். அதனால நம்மளுக்கு கஷ்டங்கள் ஏற்படுது. அப்ப மனிதன் எதனால கஷ்டப்படுறான் அப்படின்றது காரணம் இதுதான். இந்த முக்குணங்களின் அடிப்படையில நம்ம, அதாவது இந்த கண்டிஷன் சொல்ல இருக்கும் இல்லைங்களா? அதனால மனிதனுக்கு என்ன கிடைக்குது? கர்மங்கள் கிடைக்குது. அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை. இந்த முக்குணங்கள் தான் பேஸ். அதுல இருந்து செயல்கள் வருது என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களில் இருந்து உயர்ந்தவர் என்பதையும். அப்போ நம்ம இந்த குணங்கள்ல இருந்து வெளியில வரணும்னா நம்ம யாரு நம்ம சரணாகதி அடையணும்? பகவான சரணாகதி அடையணும். நீ காணும் பொழுது அதாவது பகவானை சரணம் அடையும் பொழுது எதனால அப்படின்னா அவங்கதான் உயர்ந்தவர்கள். இந்த முக்குணமும் அவங்கள என்ன பண்ணாது? கண்டிஷன் பண்ணாது. அதான் இங்க நம்ம பாக்குறோம். பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். அப்போ பகவானை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். பகவானோட லோகத்தையும் நம்மளால அடைய முடியும் அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.20 குணானேதான தீத்யத்ரீன் தேஹி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ மிருதமஷ்ணுதே. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களில் இருந்து உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகிய இவற்றினிருந்தும் இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். இப்போ இதுதான் நம்மள பவுண்ட் பண்ணிருக்கு. இந்த முக்குணங்கள் தான் நம்மள சங்கிலி மாதிரி கட்டிருக்கு. அதனாலதான் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? கஷ்டங்கள் கிடைக்குது இல்லைங்களா? அப்போ இதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து, ஏன்னா உடல் மூலியமா தான் நம்ம என்ன பண்றோம்? நம்ம இந்த முக்குணங்களையும் நம்ம வெளிப்படுத்துறோம் இல்லைங்களா? இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா அது என்ன, இப்ப நல்லா சாப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா அது என்ன பண்ணுது? இந்த சென்ஸ், டங்கோட சென்ஸ் அது சாட்டிஸ்ஃபை பண்ணுது இல்லைங்களா? அப்போ உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது, அப்ப இந்த முக்குணங்களையும் அவங்க டிரான்சென்ட் பண்றாங்க. அதாவது அதோட விருப்பப்படி இல்லாம என்ன பண்றாங்க? அவங்க பகவானுக்கு பக்தி பண்ணி மனதை பகவான் மேல நிலை நிறுத்தும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிறப்பு, இறப்பு, மூப்பு அந்த துன்பங்கள் இருக்கு இல்லைங்களா? 4 பெர்மனன்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லா உயிர் வாழிகளுக்கும் உள்ள 4 ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? பிறப்பு, இறப்பு, மூப்பு, அதுக்கப்புறம் டிசீஸ் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ இவர்களின் துன்பங்கள் விடுதலை பெற்று இதே வாழ்வில், அதாவது இப்போ இருக்கிற இந்த வாழ்விலே அவங்க என்ன பண்ண முடியும்? ஆன்மீக வாழ்வை அவங்க எடுக்கும்போது அவங்களால அமுதத்தை அவங்களால அதாவது இன்பத்தை அவங்களால அனுபவிக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 14.21 அர்ஜுன உவாச்ச கைலிங்க ஸ்ரீன் குணானேதான் அதீதோ பவதி பிரபோ
किमाचार कथं चैतान् त्रीन् गुणान् अतिवर्तते. அர்ஜுனன் வினவினார், எனதன்பு இறைவனே, இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளினால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதே மாதிரி சித்தமுனியும் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அர்ஜுனர் வந்து செகண்ட் சாப்டர்ல கேட்டிருப்பாங்க. சித்தமுனி அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு நம்ம அதுக்கு ஒரு அனாலஜியும் பார்த்தோம். ஆமை வந்து தன்னோட ஓட்டுக்குள்ளார என்ன பண்ணிடும், அது ஆபத்து வரும்போது உள்ளார சுருக்கிக்கும் இல்லைங்களா, தன்னோட உடல்ல பாதுகாப்புக்காக. அந்த இதை நம்ம வந்து பார்த்தோம். அதே மாதிரி இங்கேயும் வந்து அர்ஜுனர் கேட்கிறாங்க, இந்த முக்குணங்கள்ல இருந்து விடுபட்டவங்க அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, எந்த அறிகுறியினால் அறியப்படுகின்றார்கள், அப்புறம் வந்து அவங்களோட நடத்தை எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் இங்க வந்து பகவான்கிட்ட அர்ஜுனர் கேட்கிறாங்க. மாதாஜி 14.22, 23, 24, 25. சரி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரகாசம் ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ ந த்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவృత్తాని காங்க்ஷதி உதாசீனவதாசீனோ குணைர்யோ ந விசால்யதே குணா வர்த்தந்த இத்யேவ யோவதிஷ்டதி நேங்க்தே समदुःख सुख स्वस्थ समलोष्टाश्म कांचनः तुल्य प्रिया प्रियो धीरस् तुल्य निंदात्म संस्तुतिः मानापमानयोस्तुल्य तुल्यो मित्रारिपक्षयोः सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते. அதாவது இங்க நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, இவை தோன்றி இருக்கும் பொழுது மாதாஜி மேல என்ன இருக்குன்னு ஒரு தடவை படிச்சு சொல்றீங்களா? பகவான் கூறினார், பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும் இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாயிருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும் இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும் மண்கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும் அறிவு நிறைந்தவனும் புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும் மான அவமானத்தால் மாறுபடு அடையாமல் இருப்பவனும் நண்பனையும் எதிரியையும் ஒருபோல் நடத்துபவனும் எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களினின்றும் இயற்கை குணங்களினின்றும் உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம முக்குணங்கள்னால என்னென்ன அவங்க நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? பிரகாசம், மயக்கம் இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி வந்து இருக்கும்போது, இவை தோன்றி இருக்கும் பொழுதும் இந்த மாதிரி எப்பயுமே வந்து முக்குணங்களோட வெளிப்பாடு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அப்படி அந்த முக்குணங்களோட பாதிப்பு ஏற்பட்ட போதும் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். இவை தோன்றி இருக்கும்போது அவற்றை வெறுக்காதவனும், அதை வந்து என்னது வெறுக்காம அவை மறைந்திருக்கும் பொழுது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும், அதாவது எந்த ஒண்ணு கிடைச்சாலும் அதுக்காக என்னது வந்து ரொம்ப சந்தோஷப்படாம, அது மாதிரி எதையும் வெறுக்காம, அதே மாதிரி எதுவும் வந்து கிடைக்கலன்னா அதுக்காக வருத்தப்படாம ஏக்கப்படாம இருக்கிறதும் இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல். குணங்கள்னாலதான் இந்த மாதிரி என்னது நமக்கு எண்ணங்கள் வருது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப அதை பத்தி ரொம்ப என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. உறுதியா இருப்போனும், அதுல வந்து எப்படி இருப்பாங்க, உறுதியா இருப்பாங்க. இப்ப ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு பிடிக்குது, அது வந்து நம்மளுக்கு வந்து அடையணும் அப்படின்னு தோணுது. பட் ஆனா அது வந்து தப்பு அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா அதை என்ன பண்ணி நம்ம அந்த இடத்துல அத இந்த குணத்தினாலதான் அப்படி ஒரு எண்ணம் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை என்ன பண்ணி நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம் இல்லைங்களா? இப்ப நம்மளே நிறைய வந்து தப்பான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அதெல்லாம் தவறு, அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லுவோம். நம்மளும் என்ன பண்ண மாட்டோம், அதெல்லாம் செய்ய மாட்டோம். அப்ப அந்த தமோ குணத்துக்கு நம்ம போறது இல்லை. அந்த மாதிரி எந்த ஒரு குணம் நம்மளுக்கு வந்து மேலோங்கி இருந்தாலும் அதை என்ன பண்ணக்கூடாது, அப்படியே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம குணங்கள்னால்தான் இப்படிலாம் தோணுது அப்படின்ற ஒரு நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுல என்ன பண்றாங்க, அவங்க வந்து சம்பந்தப்படாம உறுதியா இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும். குணங்கள்னாலதான்
நம்மளுக்கு எல்லாமே வந்து எண்ணங்கள்லாம் டிசையர்ஸ் அதெல்லாம் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா. இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் எப்பயுமே வந்து புகழ்ச்சி அடையும் போது சந்தோஷப்படாம இகழ்ச்சி அடையும் போது வருத்தப்படாம இருக்கிறது என்னது சமமா பாக்குறது, மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும், நண்பனா இருந்தாலும் சரி எதிரியா இருந்தாலும் சரி. அதனாலதான் இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல கூட நம்ம பார்த்தோம், நண்பன் எதிரின்றது அவங்களோட குணத்தின் அடிப்படையில தான் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. ஒருத்தவங்க நம்ம நல்லது செய்யும்போது நண்பன், அதே நம்மளுக்கு நன்மை செய்யல அப்படின்னா எதிரின்ற நம்ம எதை நம்ம வச்சு பாக்குறோம், அவங்களோட குணத்தினாலையும் அவங்களோட செயல்களினாலும். அப்ப நம்ம கிட்ட குணங்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி அடுத்தவங்க கிட்டயும் இருக்கணும் போது நம்ம என்ன பண்ணணும், ரொம்பவே பேலன்ஸ்டா இருக்கணும். அப்ப நண்பனையும் எதிரியும் சமநோக்கோட பார்க்கணும், ஒரு போல் நடப்பவனும், அதுக்கப்புறம் எல்லா விதமான பலநோக்க செயல்களையும் துறந்தவனாக, எதையுமே எதிர்பார்த்து எந்த ஒரு செயலையும் செய்யாம கடமையை மட்டும் செய்யறது, பலனை வந்து எதிர்பார்க்காம இருக்கிறது ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். யாரு ஒருத்தவங்க முக்குணங்கள்ல பாதிப்பு ஏற்படாம இருக்காங்களோ அவங்களோட நேச்சர் நிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த ஸ்லோகங்கள்ல நம்ம பாக்குறோம். மாதாஜி 14.26 மாம் ச யோ அவ்யாபிசாரேண பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீர்த்தைதான் பிரம்ம பூயாய கல்பதே. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். அதுதான் நம்ம பக்தி தொண்டு பண்ணும்போது மட்டும்தான் நம்ம என்ன பண்ண மாட்டோம், இந்த முக்குணங்கள்ல நம்ம பாதிப்பு அடைய மாட்டோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்டு எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன், ஏன்னா பக்தி தொண்டு செய்யறவங்க என்ன ஆக மாட்டாங்க, கஷ்டப்பட மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா 9th சாப்டர்லயே பகவான் என்ன சொல்லிருக்காங்க, என்னுடைய பக்தன் என்றும் அழிய மாட்டான் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்புறம் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்தும், யார் ஒருத்தவங்க பக்தி தொண்டு செய்யறாங்களோ அவங்க இந்த முக்குணங்களையும் அவங்களால என்ன பண்ண முடியும், கிராஸ் பண்ண முடியும். அப்போ பிரம்ம நிலைக்கு அவங்களால வந்தடைய முடியும், பகவானை அடைய முடியும், பகவான் லோகம் அடைய முடியும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல. இதுதான் டிரான்சென்ட் ஆகுறது. முக்குணங்கள்னால நம்மளுக்கு பாதிப்பு இருக்குன்றது தெரியுது, அப்ப முக்குணங்கள்னால நம்மளுக்கு நன்மை தீமைகள் ஏற்படுதுன்றது தெரியுது. அப்போ இது என்னது சத்துவகுணம் இருக்கு, அப்போ நம்ம என்ன பண்றோம், சொர்க்கம் அந்த மாதிரி மேல் உலகம் நோக்கி போறோம். அதே வந்து ரஜோகுணம் இருக்குன்னா இந்த பூலோகத்திலே பிறப்பெடுக்கிறோம், அதே தமோகுணம் வந்து நரகலோகம் வரைக்கும் போறோம் அப்படின்றதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்போ நம்மளுக்கு நடக்கிற நன்மைகள் தீமைகளுக்கு இந்த முக்குணங்கள் தான் காரணம் அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் எதுக்காக இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ல இருக்கும் அப்படின்றதும் இந்த முக்குணங்களோட நம்ம சம்பந்தப்படுறதுனால தான் தெரியுது. அப்ப இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான், என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு, பகவானுக்கு சேவை செய்யறது. எதனால பகவானுக்கு சேவை செய்யறதுனால இதுல இருந்து வெளில வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் தான் யாரு இந்த முக்குணங்களை படைச்சாங்க இல்லைங்களா. நம்மளையும் படைச்சது யாரு, பகவான் தான். அதுவும் இல்லாம அவங்க ரினவுன்ஸ்டு பர்சன், எதுலயும் அவங்க வந்து சம்பந்தப்பட்டவங்க கிடையாது, எல்லாத்துலயும் அவங்க ரினவுன்ஸ்டா இருக்காங்க. அப்போ யாரு ஒருத்தவங்க ரினவுன்ஸ்டா இருக்காங்களோ, அப்புறம் யாரு வந்து இருக்கலே சுப்ரீம் கண்ட்ரோலரா இருக்காங்களோ, இப்ப நமக்கு கண்ட்ரோலர் இருக்காங்க, நம்ம வந்து இப்போ ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல் ஆதிக்கம் அந்த செயல்ல இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது இல்லைங்களா. ஒரு அளவு தான் நம்மளால என்ன பண்ண முடியும், அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா பகவான் வந்து சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படின்றத பாக்குறோம். அவங்களுக்கு மேல அவங்கள கண்ட்ரோல் பண்றவங்க யாராவது இருக்காங்களா, இல்ல. அதனாலதான் அவங்க பகவான், நம்மளா லிவிங் என்டிட்டி. அப்போ பகவானை நம்ம என்ன பண்ணணும், பக்தி தொண்டு பண்ணும்போது நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். மாதாஜி 14.26 27 லாஸ்ட். பிரம்மணோ பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ்ய வ்யயஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்யைகாந்திகஸ்ய ச. ஓம் தத்சதிதி. ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे गुणत्रय विभाग योगो नाम चतुर्दशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी, थैंक यू so much. 14.27 அதுல என்ன பாக்குறோம் அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இறுதி சுகத்தின் ஆதார நிலையானது, அதாவது பெர்மனண்டான சந்தோஷம் அப்படின்றது
பகவான அடையிறது தான் இல்லைங்களா. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும், அங்க வந்து பிறப்பு இறப்பு மூப்பு அதுக்கப்புறம் டிசீஸ் இதெல்லாம் கிடையாது. அழிவற்றதும், அங்க அழிவுன்றதெல்லாம் கிடையாது. என்னது? இம்பெரிஷபிள் எட்டர்னலான இடம். நித்தியமானதும், அருவ பிரம்மத்தை அடைய அடிப்படை நானே அப்படின்றதுங்க. நம்ம அப்ப பகவானை தான் நம்ம அடையணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. பகவான் அடையும் பொழுது மட்டும்தான் இந்த முக்குணங்கள் என்னது நம்மள வந்து பாதிக்காது. அப்போ நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுனால இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். அதனால இந்த முக்குணங்கள்ல நம்மளுக்கு என்ன கிடைக்குது? இது கஷ்டங்களும் சந்தோஷங்களும் கிடைக்குது இல்லையா. நித்தியமான சந்தோஷம், நித்தியமான இடம் பகவான் தான், பகவானோட அபோர்ட் தான். அப்ப அதை அடையணும் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த சாப்டர்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ மனிதனுக்கு எதனால கஷ்டங்கள் வருது, சந்தோஷங்களும் கஷ்டங்களும் எதனால வருதுன்னா இந்த 3 குணங்கள்னாலதான் அப்படின்றத தெரிஞ்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் சத்துவ குணத்துல இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா இதுல இருந்து வெளியில வரணும்னா பகவானுக்கு பக்தி சேவை பண்றதன் மூலியமா நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்தோ பயவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஷிலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.